வணக்கம் மக்களே, நம்ம நந்துவின் கிச்சன் அண்ட் விலாக் சார்பாக நாங்கள் ஒரு சின்னதாக ஒரு கடை ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஒரு எலக்ட்ரானிக் ஷாப்பு தான். ஸோ இந்த ஷாப் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக நம்ம போரூர்லேருந்து மாங்காடு போகிற ரோட்டில் இருக்குது. ஸோ பரணிப்புத்தூர் ரோட்டில் இருக்குது. ஷாப்போட பேர் வந்து ஸ்ரீ பாலாஜி எலக்ட்ரானிக்ஸு. அண்ட் நம்மக்கிட்ட பார்த்திங்கன்னா ஜெப்ரானிக்ஸ் ப்ராடக்டோடைய வெரைட்டி ஆஃப் ஸ்பீக்கர்ஸ் அவைலபிள் இருக்குது. அண்ட் இந்த எல்லா ஸ்பீக்கர்ஸுமே பார்த்திங்கன்னா எம்ஆர்பி ப்ரைஸ்லேருந்து 20 to 30% வரைக்கும் டிஸ்கவுண்ட்டும் கொடுக்குறேன். ஸோ இந்த லைனில் யாராவது போனீங்கன்னா கண்டிப்பாக எங்களுடைய ஷாப்பை வந்து செக் பண்ணி பாருங்கள். ஸோ ஷாப்போட பேர் ஸ்ரீ பாலாஜி எலக்ட்ரானிக்ஸு. இங்கே இது மட்டும் இல்லாமல் நிறைய எலக்ட்ரானிக்ஸ் ரிலேட்டடான பார்ட்ஸ்லாம் கூட வைக்கிறோம். ஸோ இந்த பக்கம் போனீங்கன்னா கண்டிப்பாக வந்து செக் பண்ணி பாருங்கள். எங்களுடைய இந்த சின்ன பிஸ்னஸை கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனு சப்ஸ்கிரைப் பட்டனு தட்டி விடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.